So welcome to all. Now I am going to start the 9th standard max. Algebra. Okay, so exercise 3.4. Okay, exercise 3.4. Already I done the first question in the previous class. Expand the following Roman letter 1, 2 and 3. Fourth one I gave the homework. Now we start on second thing. Okay, question number 2. Using algebraic identity, find the coefficient of x square, x and constant. X square, find x square, x and constant. Okay, so x square, x and constant. So first question, second question you try it as a homework. Okay, first one I'll do now. Listen carefully now. Okay, so in that first one, x plus 5, x plus 6, then x plus 7, x plus 6, x plus 7, x plus 7. Okay, so in the equation lindu solve panni in the answer kandupidikkanum edhu x square. Okay, find the coefficient of yes, find the coefficient of x square, find the coefficient of x square, x and constant term. Is clear? Check. Romba easy da, konja understand panina po. Okay, so these are all come under that what? X edathula enna irukku, x da irukku, seriya? A vandha enadhu 5, b vandha enadhu 6, c vandha enadhu 7. Okay, so idu or formula irukku, x plus a, x plus b, x plus c appdin or formula namma padichirukom. X plus a, x plus b, x plus c. X indra edathula enna irukku, x. A indra edathula 5, b indra edathula 6, c indra edathula 7. So ipo or equation irukku, comparing or formula, enna formula sonna adhu dhaan, x plus a, x plus b, x plus c, illaya? So idha namba eppadi eluduvom, x cube plus x into or a plus b plus c into x plus x square, then ab plus bc plus ca into x plus abc. Okay, so if in the formula kuda compare panina romba easy ah kandupidichiralam. Seri, okay, x square ku munnadi enna irukko adha enadhu, coefficient of x square. X ku munnadi enna irukko adha coefficient of what? X. Inga last la abc da enadhu, constant term. Ipo x square kandupidikano appdi sonna coefficient of x square, coefficient of x square. அது x square க்கு என்ன இருக்கு? A, B, C மூணுத்தையும் ஆட் பண்ணா போதும். What is A? 5. What is B? 6. What is C? 7. When you add that, what will you get? 18. 5 plus 6, 11. 11 plus 7, 18. Okay? Next. Coefficient of x. X க்கு முன்னாடி என்ன டம் பாரு, x க்கு முன்னாடி ab plus bc plus ea. So ab plus bc plus ca. Okay, a யும் b யும் மல்டிப்ளை பண்ணு, 5 6 are 30, 6 7 are 42, 7 5 are 35. Okay, so ipo add panna, 30 plus 35 65,
65 plus 42 107 107, 5 plus 2 7, 3 4 7, 7 plus 3 10, 107. Can you able to follow this? Okay, now constant term a b c moonathiyum multiply pannu. So 5 into 6 into 7, 5 into 6 into 7, 5 6 are 30, 30 into 7 210. Okay, 30 into 7 3 7 are 21. Okay, 210, that's all. Okay, so find the coefficient of x square. X square க்கு முன்னாடி என்ன இருக்கு? A B C, அத கண்டுபிடிச்சா முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் x க்கு முன்னாடி என்ன இருக்கு? அந்த வேல்யூ தான் இங்க, சரியா? AB னா Aயும் Bயும் மல்டிப்ளை பண்ணு, Bயும் Cயும் மல்டிப்ளை பண்ணு, Cயும் Aயும் மல்டிப்ளை பண்ணு. இங்க எழுதிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணு. You get this answer. Can you able to follow this? Constant term A, B, C. 3 apply. 5, 6 are 30. 30 into 7, 210. Can you able to follow this? Question number 2. Now we move on to question number 3. So question number 3. So they are given x plus A, x plus B, x plus C is equal to x cube plus 14x square plus 59x plus 17. Okay, so the question is asked to find different things. Okay, naalu question adhiley ketirukanga, 1 2 3 and 4. We will do now one by one. First a plus b plus c, a plus b plus c. Okay, so a plus b plus c. So what do we get that? Now listen carefully, very very easy, but same formula you have to remember. இதே ஃபார்முலாவை ரிமெம்பர் பண்ணு. x plus a, x plus b, x plus c, சரியா? a b c எங்க இருக்கு? a b c x ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது தான் a b c. புரியுதா புரியலையா? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதுதான் ஏபிசி, சரியா? ஸோ இப்போ இதை கம்பேர் பண்ணணும். எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதான் அது ஏ பிளஸ் பி பிளஸ் சி. என்ன இங்கே எழுதிக்க? ஓகே, ஸோ ஃபஸ்ட் இங்கே எழுதிக்க, ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஈக்குவல் டு 14, ஏபி பிளஸ் பிசி பிளஸ் சிஏ ஈக்குவல் டு 59, ABC equal to 70. இது மூணு எழுதி வச்சுக்கோங்க, தென் பெட்டர் ஃபைவ். ஓகே, எல்லா சமக்கும் யூஸ் ஆகும். ஓகே, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதுதான் என்ன போன சமில் தான் நம்ம போட்டோம். ஓகே, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது ஏபிசி, அப்போ அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதுதான் அது ஏபிசி. எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதுதான் ஏபிபிசி சிஏ. லாஸ்டில் ஏபிசின்றது என்ன இருக்கோ அதுதான் ABC. Okay, so in the moonu term eludiyaachu. First question enna ketirukanga? Okay, find a plus b plus c. Kandupidikke thevilla, already namba eduthu eludiyaachu. Enadhu 14, a plus b plus c vandhadhu 14. Now question number 2. So what is the question number 2? 1 by a plus 1 by b plus 1 by c. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். நாவ் யூ ஹவ் டு டேக் எல்சிஎம். ஏபிசி டினாமினேட்டர் ஏபிசி, சரி? இது எப்படி எல்சிஎம்? மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் ஏபிசி. அப்போ இங்கே என்ன இருக்குது? ஏ இருக்குது, அப்போ மேலே என்ன இல்லை? பிசி. இங்கே பி இருக்குது, மேலே என்ன இல்லை? ஏசி. சி இருக்கு, இங்கே மேலே என்ன இல்லை? ஏபி. ஏபி, ஸோ அதை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோ. ஏபி பிளஸ் பிசி பிளஸ் ஏசிஆர் சிஏ.
ஓகே ஸோ டிவைடட் பை ஏபிசி இது ஆர்டர் அரேஞ்ச் பண்ணிக்க இது கண்டுபிடிச்சிருக்கோம் என்ன 59 இது எழுதி வச்சுருக்கோம் என்ன 70 That's all. Can you able to follow that? Okay. Just logically, if you think that it will be easy for you. Next, Roman letter 3, A square plus B square plus C square. கண்டுபிடிக்கணும். A square plus B square plus C square you have to find out. So, what is the meaning of that A square? Formula is not written here. So, இதுக்கு ஒரு தனி concept of formulas இருக்கு. என்னது? இது ஒரு formula பிடிச்சிருக்கும். A plus B plus C whole square ஈக்குவல் டு இந்த ஃபார்முலா என்ன வரும் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி பிளஸ் டூ பிசி பிளஸ் டூ சிஏ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஃபார்முலா வி ஹாவ் ஸ்டடிட் ஏர்லியர் ஓகே ஸோ இங்கே இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்போ இது வந்து எங்கே இருக்குது இங்கே இருக்குது சரியா அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா இதுவும் இதெல்லாம் மைனஸ் ஆப்போசிட்டில் வரும் இந்த ஃபார்முலாவை இன்னொருவாடி எழுதணும்னு சொன்னேன் என்ன ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் ப்ளஸ் டூ காமனாக எடுத்துட்டா ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏ என் யூ டேக்கிங் அ காமன் திஸ் திங்ஸ் ஓகே ஸோ இப்போ இதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் 14 ஸ்கொயர் ப்ளஸ் 2 இன்டூ இதோட வேல்யூ என்ன 59 ஃபஸ்ட்டு எழுதி வச்சிருக்கோம் இல்லையா ஸோ தென் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் ப்ளஸ் 2 இன்டூ 118 14 ஸ்கொயர் இஸ் வாட் 196 14 ஸ்கொயர் இஸ் வாட் 196 14 ஓகே இப்போ இதை கண்டுபிடிக்கணும் இல்லையா ஸோ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் ஈக்குவல் டு 196 மைன் இது இந்த பக்கம் வரும் சரியா இது இந்த பக்கம் வந்துடும் மைனஸ் 118 ஸோ இஃப் யூ சப்ராக்ட் தேட் 78 16ல 8 போச்சுன்னா 8 ஒன் போச்சுன்னா 7 ஸோ 78 ஸோ திஸ் இஸ் த தேர்ட் ரோமன் லெட்டர் Okay, one more question is there, fourth Roman letter. So what you have to do for fourth, it will be different. Okay, so A by BC, A by BC, B by AC, then C by AB, AB. So this is the term number. Okay. So you have to find out this A, B, C, A, C and A, B. So how? See, now we have to take out the LCM for them. Okay. So equal to, here is the first. Okay. LCM will be A, B, C. LCM will be ABC. இங்கே BC இருக்குது என்ன இல்லை ஏ இல்லை அப்போ ஏஆல் மல்டிப்ளை பண்ணோம் ஏ ஸ்கொயர் இங்கே ஏசி இருக்குது கீழே என்ன இல்லை பி இல்லை பி இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் பி ஸ்கொயர் லைக் தட் இங்கே சி ஸ்கொயர் சி ஸ்கொயர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் என்னது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் சி ஸ்கொயர் வந்து என்னது 78 டிவைடட் பை ஏபிசியோட வேல்யூ என்ன 70 ஓகே இதில் பாதி 39 இதில் பாதி 35 ஓகே ஹாஃப் ஆஃப் த டூ டேபிள் 39 டூ டேபிள் 35 இங்கே கண்டுபிடிச்சதுனால அதை அப்படியே எழுதிட்டோம் அப்படி இல்லைன்னா இதுக்கு ஃபார்முலா நம்ம எழுதினா தான் கண்டுபிடிக்க முடியும் சரியா இங்கே கண்டுபிடிச்சதுனால இந்த கொஸ்டின் கேட்டிருந்தனால இதிலேருந்து நம்ம அப்படியே டேட்டாவை காப்பி பண்ணிட்டோம் இது மட்டும் ஃப்ரெஷ்ஷாக கேட்டிருந்தாங்க
இதெல்லாம் கேட்கலன்னு சொன்னால் யூ ஹாவ் டு ஃபைண்ட் திஸ் பை யூசிங் திஸ் தென் ஒன்லி யூ ஹேவ் டு டூ. ஓகே, இந்த கொஸ்டின் நம்ம தேர்ட் ஒன்ல இருக்கிறத தொட்டு அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த ஆன்சர் எடுத்து இதுக்கு பதிலாக இதை எழுதிட்டோம். சரியா, சப்போஸ் இந்த கொஸ்டினில் இதெல்லாம் கேட்கல, இது மட்டும் கேட்டாங்கன்னா என்ன பண்ணோம், இந்த மாதிரி கண்டுபிடிச்சாதான் அதை போட முடியும். ஓகே, ஸோ அப் டு திஸ் தேர்ட் கொஸ்டின் வில் பி ஓவர். நவ் வி மூவ் ஆன் டு கொஸ்டின் நம்பர் ஃபோர். ஃபோர்த்தில் ஃபஸ்ட் ஒன் ஹோம்வொர்க். ஓகே, ஃபோர்த்தில் ஃபஸ்ட் ஒன் ஹோம்வொர்க். ஸோ எக்ஸாம்பிள் 3.21 ரெஃபர் சேம் மாடல், நம்பர் மட்டும்தான் மாறி இருக்கு. சரியா, இங்கே 3-4 இருக்குது, அங்கே வந்து 5-3 இருக்குது. தட்ஸ் ஆல். ஓகே, சேம் மாடல், யூ ட்ரை தட். 3.21 ஃபோர்த்தில் ஃபஸ்ட் சம் வில் பி த ஹோம்வொர்க். நவ் வி மூவ் ஆன் டு க்வெஸ்சன் நம்பர் ஃபோர்த்தில் செகண்ட் ஒன், எக்ஸ்பேண்ட். எக்ஸ்பேண்ட் ஒரு தேன் எக்ஸ் பிளஸ் 1/y³ எக்ஸ் பிளஸ் 1/y³ இது என்ன ஃபார்முலா இது? ஓகே, ஸோ எந்த மாடல் இருக்கு? ஏ பிளஸ் பி ஹோல் கியூப். என்னது? ஏ கியூ பிளஸ் பி கியூ பிளஸ் 3ab ஏ பிளஸ் பி இந்த மாடலில் இருக்கு, இந்த மாடலில் இருக்கு. ஓகே, ஏ கியூ பிளஸ் பி கியூ பிளஸ் 3ab ஏ பிளஸ் பி இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் இது வரும். ஏன்றது இங்கே எக்ஸ், எக்ஸ் கியூப். பின்றது இங்கே 1/y³ 1/y³ பிளஸ் 3 × x × 1/y எக்ஸ் பிளஸ் 1/y. It's clear? So as usual, so you have to write x cube plus 1/y³ plus 3x by y, x plus 1/y. So that's all. If you recall the formula, that sum will be easy. So a plus b whole cube. Now question number 5. 5 la first one I'll do, second one you try it as a homework. Okay, so first one, 98 cube. How we have to expand that? See, 98 cube எப்படி எழுதலாம்னா 100 − 2. Can you able to follow this? Okay, 100 − 2 ஹோல் கியூப். 100 ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ? 98. அப்போ இந்த ஃபார்முலா மாதிரியே வந்துடும். எந்த ஃபார்முலா மாதிரி வரும்? இந்த ஃபார்முலா மாதிரியே வந்துடும் இல்லையா? ஓகே, ஸோ இப்போ இந்த ஃபார்முலா என்னது? இப்போ எந்த ஃபார்முலா? ஏ மைனஸ் பி ஹோல் கியூப். ஏ கியூப் மைனஸ் பி கியூப் மைனஸ் 3ab ஏ மைனஸ் பி. ஸோ இது ஒரு ஃபார்முலா, நம்ம ப்ரீவியஸாக நம்ம படிச்சிருக்கோம். சேம் மாடல், ஏ கியூப் மைனஸ் பி கியூப், அதாவது ஏ மைனஸ் பி ஹோல் கியூப். ஏ மைனஸ் பி ஹோல் கியூப் வில் பி எக்ஸ்பேண்ட் லைக் திஸ். இங்கே ஏன்றது 100, பின்றது 2. அதை இங்கே யூஸ் பண்ண போகிறோம் பாரு. ஓகே, ஸோ 100 cube மைனஸ் 2 cube அதாவது பி மைனஸ் 3 × 100 × 2. ஏன்னா ஏ வந்து 100, பி வந்து 2. நவ் 100 − 2 ஏன்னா ஏ மைனஸ் பி. ஸோ இப்போ பார்ப்போம் அடுத்தது, 100 எப்படி கியூப் பண்ணுவேன்? 100 × 100 × 100 மல்டிப்ளை பண்ணால் ஒரு ஆன்சர் வரும். பட் அதை விட நீ என்ன பண்ணு? ஓகே, 1 பவருக்கு 2 0, 2 பவருக்கு இன்னொரு 2 0, 3 பவருக்கு இன்னொரு 2 0. அப்போது என்ன பண்ணலான்னா, ஃபார் 1 பவர், ஃபார் 2 பவர், ஃபார் 3 பவர். அப்போ என்ன ஆகும்? இது நியர்லி ஓகே. ஸோ 10 lakh புரியுது, 10 lakh மைனஸ் 2 கியூப் பண்ணால் என்னது? 8.
2 keep another 8. Then 3 into 100 into 2. 3 2s are 6. 6 into 100, 600. Can you able to follow that? Okay. 3 2s are 6. 6 into 100, 600. Now, there, what will we get then? 100 minus 2, that is A minus 2. 98. It is clear. Now we have to multiply that. See what will be get. 10 lakh. Okay, 10 lakh minus 8. 6 into this things you have to multiply. 6 into 98. Sariya? So 6 into 98 and 6 8s are 48. 8 4. 6 8, 6 8s are 48. Can you able to follow that? Pretty well, yeah. 6 8s are 48. Then 6 9s are 56. 54. Okay. 54. 9 6 are 6 9s are 54 plus 4. 58. Okay. 8 58. Thirumbum solren 6 8s are 48. 6 8s are 48. 8 carry over 4. 6 9s are 54. 54 plus 4 58. Appra indha rendu zero va appadi potukke rendu zero va appadi potukke. Now okay, 10 lakh இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்க பண்ணாகும் மைனஸ் 58808 58808 இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணி ஆன்சர்ஸ் போகும் சரியா. ஸோ 10 lakh 58808 10 ல 8 போச்சுன்னா 2 9 இங்கே 9 இருக்கும் 9 ல 8 போச்சுன்னா 1 இங்கே 9 இருக்கும் 9 9 ல 5 போச்சுன்னா 4 இங்கே 9 94 91 92 ஓகே. ஸோ த ஆன்சர் இங்கே ஸ்பேஸ் இல்லை நான் வந்து இங்கே எழுதுகிறேன் பாரு சரியா. அந்த ஆன்சர் இங்கே எழுதுறேன். ஜஸ்ட் ஆஃப்டர் திஸ் ஐ எம் ரைடிங் ஹியர். உடுதே 94 94 91 92 94 91 92. ஸோ திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் திஸ் ஆஃப்டர் திஸ் ஸ்டெப். கேன் ஏபிள் டு ஃபாலோ திட்? ஓகே. ஈக்குவல் டு போட்டு இந்த ஆன்சர் எழுதிக்க சரியா. இதுக்கு அடுத்த ஸ்டெப் இந்த ஆன்சர் இருக்கு 94 91 92. கேன் ஏபிள் டு ஃபாலோ திஸ்? டேக் இட் அவுட். அப் டில் திஸ் யூ காட் எனி டவுட்? ஸோ கோ த்ரூ தேட். ஸோ வாட் ஆர் த சம்ஸ் ஐ ஹாவ் டன் இன் திஸ் கிளாஸ்? ஓகே. அண்ட் வாட் ஆர் த ஹோம்ஒர்க்ஸ் ஐ ஹேவ் கிவன்? யூ ப்ராக்டிஸ் தேட். ஓகே. ஸோ இன் திஸ் கிளாஸ் ஐ கேவ் 2-3 ஹோம்ஒர்க்ஸ். ஐ திங்க் செகண்டில் செகண்ட் ஒன், ஃபோர்த்தில் ஃபஸ்ட் ஒன், ஃபிஃப்த்தில் செகண்ட் ஒன். ஸோ தீஸ் த 3 சம்ஸ் ஐ கேவ் த ஹோம்ஒர்க் இன் the class now what I taken. Okay. So can I able to follow that? So balance we see on the next class. So what are the homeworks? You try it. Without trying that, you will not get that what exact knowledge what we have done. சும்மா அப்படியே போட்ட சம்மியாக போட்டுட்டே இருந்தேன்னா ஒரு நாலேஜும் வரக்கூடிய வாய்ப்பு கிடையாது. 94 இது மட்டும் 10 எயிட் போச்சுன்னா 2. இது வந்து 9 1. ஸோ இது கூட 1
நைன்ல எயிட் போச்சுன்னா ஒன். ஸோ இதுவும் ஒன். 9 4 1 1 9 2. ஸோ சேஞ்ச் இட் ஆஸ் 9 4 1 1 2. ஏன்னா நைன்ல எயிட் போச்சுன்னா ஒன். ஓகே. ஸோ பேக் ஆன்சர் இஸ் விச் ஒன்? இது வந்து 39/35. 39. இது வந்து கேன்சல் பண்ணாமல் பேக் ஆன்சர் போட்டிருக்காங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். இதோட நிறுத்திடலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்த ஸ்டெப்பை போட்டுருக்க. ஸோ தெரியாதவங்க அப்படியே பேக் ஆன்சர் இஸ் கிவன் லைக் திஸ் ஒன்லி. 70 80 70 ரெடியூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ திங்க் தட் அண்ட் ஆல் அதர் திங்ஸ் வில் பி ஓகே. 3x ஸோ இதுவும் இன்னொரு ஸ்டெப் போட்டிருக்காங்க. எது இதுவும் இன்னொரு ஸ்டெப் போட்டிருக்காங்க என்னென்னா, ஓகே லீவ் ஆசிட்ஸ் நோ ப்ராப்ளம், சேம் ஆன்சர் ஒன்லி. பட் இதையும் இது மல்டிப்ளை பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணி ஒரு ஆன்சர் போட்டிருக்காங்க. ஸோ லீவ் ஆசிட்ஸ் தட் இல் பெட்டர் ஃபைவ். ஓகே, தேங்க்யூ.